Hello friends, welcome to Middle Class Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் முருங்கை கீரை வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம். ஒரு மிக்ஸி ஜார்ல 3 சிகப்பு மிளகாய் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே 4 பல் பூண்டு 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ இதை பல்ஸ் மோட்ல வச்சு இடிச்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா சிகப்பு மிளகாய் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இது கூட ஆல்ரெடி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்த கடலைப்பருப்பை உள்ள சேர்த்துக்கிறேன். இதோட அளவு 100 கிராம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறகுறப்பா இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இது கூட ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 250 ml ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் ஹீட் ஆகட்டும். இப்போது ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ஆல்ரெடி உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை இந்த மாதிரி வடைகளை தட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. வடையெல்லாம் ஒரு பக்கம் வெந்து ரெடி ஆயிடுச்சு. கரண்டியை வச்சு நம்ம அடுத்த பக்கத்துக்கு திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வடைகள்லாம் 2 பக்கமும் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட் வச்சு இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி உள்ள மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் முருங்கைக்கீரை வடை ரெடி. முருங்கைக்கீரையே சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வடையை செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.